ஹலோ கைஸ், வெல்கம் டு குட்வில் சவுண்ட்ஸ். இன்றைக்கி நம்ம 2 ஏவி ரிசீவர் பற்றி பார்க்க போகிறோம். ரெண்டுமே 7.2 ஏவி ரிசீவர். ஒன்று பார்த்தீங்கன்னா டெனானில் 1400H அப்படின்ற மாடல், இன்னொன்று ஆங்கியோவில் TXNR 656 அப்படின்ற மாடல். ரெண்டுமே 7.2 டால்பி அட்மாஸ் ஏவி ரிசீவர் தான். ரெண்டுமே பவர் அவுட்புட் வைஸ் பார்த்தீங்கன்னா டெனான் உங்களுக்கு 80 வாட் சப்போர்ட் பண்ணும், 8 ohmஸில் 2 சேனல் ட்ரிவனில். அதே மாதிரி உங்களுக்கு ஆங்கியோ பார்த்தீங்கன்னா 100 வாட்ஸ் அவுட்புட் கொடுக்கும், 2 சேனல் ட்ரிவனில் 8 ohms ஸ்பீக்கருக்கு சொல்கிறேன். அண்ட் அதர் திங்ஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு உங்களுக்கு டால்பி விஷன் சப்போர்ட் பண்ணும், 4K பாஸ் த்ரூ பண்ணும், 1400 பாஸ் த்ரூ பண்ணும், 656 பார்த்தீங்கன்னா அப்ஸ்கேல் பண்ணும். நான் மெயின் டிஃப்ரென்ஸு என்ன பார்க்குறேன்னா டேக் தான். டேக் பார்த்தீங்கன்னா டெனான் 1400 24 பிட்டு, இதில் பார்த்தீங்கன்னா 32 பிட்டு. டேக் வைஸ் கொஞ்சம் பெட்டர் டேக் உங்களுக்கு ஆங்கியோவில் கொடுத்துருக்காங்க. பவர் அவுட்புட் கொஞ்சம் ஸ்லைட்லி பெட்டராக இருக்கும். இப்போ ஒரு சில பேருக்கு யமஹா பிடிக்கும், ஒரு சில பேருக்கு டெனான் சவுண்ட் சிக்னேச்சர் பிடிக்கும், ஒரு சில பேருக்கு ஆங்கியோ சவுண்ட் சிக்னேச்சர் பிடிக்கும். ஸோ பட்ஜெட்டில் போத் ஆர் பெட்டர் மாடல்ஸ் தான். ஸோ உங்களுக்கு பட்ஜெட்டு உங்களுக்கு கன்ஸ்ட்ரைன்ட் இருந்துச்சுன்னா நீங்கள் அட்மாஸ் மாடல் வேணும், எனக்கு அட்மாஸ் ரிசீவர் வேணும்னா நீங்கள் இந்த 2 மாடலும் சூஸ் பண்ணலாம். எய்தர் ஒன் யூ கேன் சூஸ். அண்டு அதர் தன் தட் வைஃபை இருக்குது, ப்ளூடூத் இருக்குது, உங்களுக்கு டிஎல்என்ஏ இருக்குது, உங்களுக்கு அமேசான் அலெக்ஸா டெனான் 1400Hல சப்போர்ட் பண்ணும். கனெக்டிவிட்டி எல்லாம் உங்களுக்கு ஏஆர்சி கொடுத்துருக்காங்க 2 ரிசீவர்லேயும். ஸோ நீங்கள் கனெக்ட் பண்ணிக்கலாம். அண்டு போத் ஆர் இன் எக்ஸலண்ட் கண்டிஷன், எக்ஸப்ட் கொஞ்சம் டர்ட் மார்க் மட்டும் இருக்கும், கரெக்டாக க்ளீன் பண்ணால் உங்களுக்கு தெரியாது. ஸோ அதர் தன் தட் ஸ்க்ராச்சஸோ பெரிய உங்களுக்கு மார்க் அந்த மாதிரி எதுவுமே இல்லை. ஸோ இன்ட்ரெஸ்ட் இருந்தால் ப்ளீஸ் கான்டாக்ட் பண்ணுங்கள் கைஸ். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங். ஹேவ் அ குட் டே.